வணக்க மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்புறத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பணிகள்லாம் கொஞ்சம் மும்முரமாக தான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் இறக்கி டம்ப் பண்ணுறவுடைய ட்ரெயின் வந்துட்டு போச்சு. இது பார்த்தீங்கன்னா போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்பகுதி. இங்கே பாருங்க, ஆங்காங்கே தங்கி பணிபுரிகிறாங்க ஊழியர்கள். இது நாராஜா கோயில். இது பார்த்தீங்கன்னா போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஏரியா. விரிவாக்கும் பணியானது பார்த்தீங்கன்னா எப்படி நடைபெறுதுன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்த்தாவே தெரியும். இந்த மஞ்சள் பில்டிங் பழைய ஆர்பிஎஃப் போலீஸ் ஸ்டேஷன். இது பார்த்திங்கன்னா ஊழியர்கள்லாம் அங்கேயே தங்கி பணிபுரிகிறாங்க. இங்கே இன்றைக்கி பார்த்திங்கன்னா முக்கியமாக வராதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா நேற்றிருந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கான பணிகள் நடந்துகிட்ருக்கு. இது நம்ம நிற்கிற லைன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு. நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து பார்க்குறோம். ஃப்ளோர் காங்க்ரீட் ஒர்க்கு எல்லாமே வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. செவுறு எழுப்பும் பணியும் கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. ஆங்காங்கே பில்டிங் பணி நடந்துகிட்ருக்கு. வேலைக்கு தேவையான இயந்திரங்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் ஃப்ளோர் காங்க்ரீட் ஒர்க்கு நடந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த ப்ளூ கலரு சீட்டு போட்டு மேலே சென்ட்ரிங் கம்பி போட்டிருக்காங்க. நான் நினைக்கிறேன் ஃப்ளோர் காங்க்ரீட் ஒர்க்கு நடக்குது போல் இன்றைக்கி. தெரில, பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா போன வாரம் வந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே எல்லா ரூம் பார்த்திங்கன்னா பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே ஃப்ளோர் காங்க்ரீட் ஒர்க்கான பணிகள் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கான பணியும் நடந்துகிட்ருக்கு. பார்த்திங்கனாவே தெரியும் எப்படி வேலைகள்லாம் நடைபெறுதுன்னு சொல்லி. இது ஃபுட் ஓவர் பிரிட்ஜு. நம்ம நிற்கிற லைன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேயே நடக்குது வேலைகள்லாம் எப்படின்னு சொல்லி. நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கான பணிகள் நடக்குதுன்னு பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து செகண்ட் பிளாட்ஃபார்முக்கு போகக்கூடிய லைனு. இது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலர் பில்டிங் பார்த்திங்கன்னா பழைய ஆர்பிஎஃப் போலீஸ் ஸ்டேஷன் பில்டிங்கு. மொத்தம் 3 ட்ராக்கு. 2 ட்ராக்கில் ட்ராக் லைன் ஒர்க் முடிஞ்சிச்சு. 3வது ட்ராக் மட்டும் கொஞ்சம் வேலைகள் நடந்துகிட்ருக்கு போல். ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கான ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாகவே நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், ஃபுட் ஓவர் பிரிட்ஜு. அங்கிட்டு எண்டு லைனுக்கு அங்கிட்டு செல்லக்கூடிய பாதையில் பார்த்திங்கன்னா செவுறு எழுப்பு மணி கொஞ்சம் முடிஞ்சிருக்கு மக்களை. பாருங்கள், வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி நடைபெறுது சொல்லி இந்த காணொலியில் காமிக்கிறேன். ஏன்னா நிறையா மக்கள் கேட்குறாங்க, போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க்கு கொஞ்சம் வேகமாக நடந்துட்டுருக்கு ப்ரோ, அதனால் போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க்கு அப்டேட் பண்ணுங்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த காணொலி இது எடுத்திருக்கேன் பாருங்கள் மக்களே. ஃப்ளோர் காங்க்ரீட் ஒர்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்ருக்கு. எப்படியும் பார்க்குறேன் மார்ச்சுக்குள்ளே நம்ம தேனிக்கு போடி ரயில் வந்துட்டு போகணும்னு நினைக்கிற ஒரு கணிப்பு தான். அதை நம்ம அதிகாரப்பூர்வமாக தெரியாது. எப்படி நடந்தாலும் எப்படி அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம சென்னை போடியிலேருந்து சென்னைக்கு போயிட்டு வந்துடலாம்ல. பார்த்திங்கன்னா இப்போ நான் நிற்கிற லைன் பார்த்திங்கன்னா செகண்ட் ட்ராக் லைனு. செகண்ட் ட்ராக் லைனில் பார்த்திங்கன்னா ஒர்க்கானது எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா காணொலி எடுத்த காணொலி நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு 7:30க்கு எடுத்தது. நம்ம நிற்கிற லைன் பார்த்திங்கன்னா வெண்ணிமலை தோப்பு ஏரியா. அங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம். இங்கிட்டு அண்டர் கிரவுண்ட் சப்வே ஒர்க்கு நடந்து முடிஞ்சிச்சு. அந்த ஒர்க்குக்கான பணிகள் நம்ம சேனலில் பகிர்ந்துருக்கோம். அந்த அண்டர் கிரவுண்ட் சப்வே முடிச்சு பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கு மேலே தான் நம்ம நின்று இப்போ காணொலி எடுக்கிறேன் பாருங்கள். இந்த காணொலி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா போடி, அதாவது வரக்கூடிய போடி கடைசி எண்டு பகுதி பார்த்திங்கன்னா அந்த செவுறு போட்டிருப்பாங்க பாருங்கள். அதுக்கு மேலே கிடையாது. அதனால தான் அந்த செவுறு போட்டு எழுப்பியிருக்காங்க. வரக்கூடிய ட்ரெயின் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபஸ்ட்டு ட்ராக் லைனில் அப்படியே தேர்ட் ட்ராக் லைனில் போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த செவருக்கு மேலே அதுக்கடுத்து பாதை இல்லை, அதனால் அங்கே செவுறு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிற லைன் பார்த்திங்கன்னா தேர்ட் ட்ராக் லைனு.
இது பைப் லைன் கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து செகண்ட் பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா செவுரு எழுப்பு பணி ஆங்காங்கே நடந்துகிட்ருக்கு. ஆனால் தேர்டு ட்ராக் லைனில் வந்து ட்ராக் லைன் ஒர்க் வந்து நடக்கலை. பார்த்தீங்கன்னாவே தெரியும். வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மும்முரமாக தான் நடந்துகிட்ருக்கு. போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ளோர் காங்கிரீட் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஜல்லி மணல் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் தான் பார்த்திங்கன்னா ஃப்ளோர் காங்கிரீட் ஒர்க்குக்கான சென்ட்ரிங் போட்ட பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஓவர் பிரிட்ஜு நேற்று இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க போல். நம்ம போன வாரம் காணொலி காமிச்சதுக்கும் இந்த காணொலிக்கும் இன்டர் கனெக்டிங் வந்து இன்றைக்கி தான் நேற்று இருந்து நடந்துகிட்ருக்கு போல். ஃப்ளோர் காங்கிரீட் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு பாருங்கள் மக்களை. ஜல்லி போட்டு சமப்படுத்தியிருக்காங்க. நம்ம இந்த காணொலி எடுக்கிறனால நிறையா மக்கள் கேட்பாங்க, ஏன் ப்ரோ போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க் வந்து அப்டேட் பண்ணுறீங்க? ஏன்னா போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களோட நிறைய ஆண்டு கனவு. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் காணொலி வந்து எடுத்திருக்கோம். அடுத்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி அடுத்த வாரம் பார்க்கலாம் மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுவோம் மக்களே.